Learn unknown, share known. Welcome to Lusk. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஐஜிஜி இன்னர்ட் கேஸ் ஜென்ரேட்டர் ஒரு ஒரு சின்ன பேசிக்கு ப்ளஸ்ஸு அது ஃபயரிங் சீக்வன்ஸ், அது எப்படி ஃபயர் ஆகுது, அதோட சீக்வன்ஸ் என்ன, எந்த ஆர்டரில் ஃபயர் ஆகுதுன்றதை இந்த வீடியோவில் அனிமேஷன் மாதிரி பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இங்கே உங்களுக்கு தெரியுதா, இந்த ஸ்க்ரீனில் என்னென்ன இருக்குதுன்னு நான் வந்து காமிச்சிடுறேன். இது வந்து ரூம் O2 லெவல் 1 2ன்னு போட்டிருக்கு. ரூம் O2 லெவல்ன்றது என்னென்னா, ஐஜி எங்கே இருக்கோ அந்த ஏரியா சுற்றி இருக்கிற ஏரியாவோட O2 கண்டென்ட். ஏன்னா அங்கே வந்து நம்ம நடப்போம், அங்கெல்லாம் நம்ம போயிட்டு வருவோம், சும்மா பராமீட்டர்ஸ்லாம் கொஞ்சம் செக் பண்ணுறதுக்காக போயிட்டு வருவோம். ஸோ அந்த இடத்துல வந்து ஐஜி லீக் ஆகி O2 லெவல் கம்மியாக இருக்கக்கூடாது. ஸோ அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு O2 சென்சார் இருக்கும். ஸோ O2 லெவல் கம்மியாகிடுச்சுன்னா உடனே நமக்கு அலாம் வரும். ஸோ அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதுக்காக 2 O2 சென்சார் இருக்குது. அடுத்தது இங்கே வந்து கெப்பாசிட்டின்னு போட்டிருக்கு, ஐஜிஜி கெப்பாசிட்டி. அதாவது எப்படின்னா, இது ஒன்று 50%, இன்னொன்று 50% இருக்குல்ல. ஒன்று வந்து எதுக்குன்னா ஐஜிஜி இன்னட் கேஸ் ஜென்ரேட்டர் மூலிமா வர கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இன்னொன்று வந்து ஃப்ளூ கேஸ் கெப்பாசிட்டி, அதாவது பாய்லர் மூலிமா ஐஜி கொடுக்கும்போது அதோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. அதோட இண்டிகேஷன். ஓகேவா? அடுத்தது 1816, அப்புறம் 1816, இந்த 16, 16-2 இதெல்லாம் வால்வ்ஸு. டிடினா டெம்பரேச்சர் டிரான்ஸ்மிட்டர். ஸோ டிடினா டெம்பரேச்சர் டிரான்ஸ்மிட்டர், இதெல்லாம் டிரான்ஸ்மிட்டர். ஐ மீன் டெம்பரேச்சர் எவ்வளோ காமிக்கிறதுக்காக இண்டிகேஷன், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து O2 கட்டன் செட் பாயிண்ட். அதாவது நீங்கள் தயார் பண்ணுற ஐஜி இன்னட் கேஸ் வந்து கார்கோ டேங்க்குள்ளே போகும்போது 5% இருக்கணும் ஆக்சிஜன். அதே மாதிரி 2க்கு அதிகமாக இருக்கணும், 2.5க்கு அதிகமாக இருக்கணும், 5க்கு கம்மியாக இருக்கணும். அது நடுத்தரதாக இருக்கணும். 5க்கு மேலே இருந்தாலும் ஆபத்து. எப்படின்னா அது எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்க. ஆக்சுவலி 8 கம்மியாக இருந்தாவே போதும். பட்டு எல்லா கம்பெனி என்ன ரெக்வயர்மெண்ட் பண்ணுறாங்கன்னா 5க்கு கம்மியாக இருந்தால் இன்னும் நல்லது, சிறப்பு. அதுக்காக எதுக்காக அந்த எக்ஸ்ப்ளோஷன் எதுவும் நடக்காமல் இருக்காது. எதனால் எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும்? ஆக்சிஜன், ஹீட்டு, ஃப்ளேமபிள் ப்ராடக்ட்ஸ், அதாவது எரியக்கூடிய தன்மை ப்ளஸ் சூடு, ஹீட்டு, ஸ்பார்க்ஸ் அந்த மாதிரி, ப்ளஸ் ஆக்சிஜன். இது மூணில் ஏதாவது ஒன்று கட் ஆகிடுச்சுன்னா நெருப்பு வராது, ஐ மீன் எக்ஸ்ப்ளோஷன் நடக்காது. ஸோ ஆக்சிஜன் கட் பண்ணுறது வந்து 5 கம்மியாக இருந்தால் நெருப்பு, ஐ மீன் வெடிக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேவா? அதே மாதிரி 2.5க்கு மேலே இருக்கணும். ஏன்னா 2.5 கீழே போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, கார்கோ வந்து கண்டாமினேட் ஆகிடும். ஐ மீன் அந்த இதில் வர புகை இருக்குல்ல, இது ஜஸ்ட்டு நெருப்பு எரிஞ்சு வர புகை தான். ஓகேவா? அது அங்கே கண்டாமினேட் ஆகிடக்கூடாது. ரொம்ப கம்மியாகிடுச்சுன்னா ரொம்ப கண்டாமினேட் ஆகிடும். அதனால் 2.5க்கு மேலே இருக்கணும், 5க்கு கம்மியாக இருக்கணும். ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இங்கே செட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க 4%. ஸோ இங்கே என்ன இருக்குன்னா, 4க்கு மேலே போச்சுன்னா அலாம் வரும், 2.5க்கு கீழே போனாலும் அலாம் வரும். இங்கே வந்து O2 கண்டென்ட் 19.5 இருக்குது. ஸோ இப்போ ப்ரெசண்ட்டாக, ஏன்னா இப்போ ஐஜிஜி ஓடல, எதுவும் ஃபயர் ஆகலை. ஸோ ப்ரெசண்ட்டாக என்ன இருக்கும், ஒரு நார்மல் ரூமில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை காமிக்குது. ஆக்சுவலாக 20.9 தான் நார்மல் ஆக்சிஜன் லெவல். இது வந்து 19.5 காமி. இது வந்து பைப்புக்குள்ளே சென்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன காமிக்கலாம். அடுத்தது ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் வால்வ்ஸு. இது வந்து ப்ளோவர் 1, ப்ளோவர் 2. இது எதுக்குன்னா, எரிஞ்சு வர எக்ஸாஸ்ட் இருக்குல்ல, ஐ மீன் அந்த கேஸை கலெக்ட் பண்ணி டேங்க்குள்ளே அமுக்கிறதுக்காக இந்த ப்ளோவர் யூஸ் பண்ணுறாங்க, வேறு எதுவும் இல்லை. ஓகே, இதுதான் ஐஜிஜியோட பிளான்ட், ஐஜிஜி பிளான்ட். ஓகேவா? இதுக்குள்ளே தான் எரியும், டீசல் வந்து எரியும். எரிஞ்சு அதோட எக்ஸாஸ்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு டேங்க்கில் டம்ப் பண்ணுவாங்க. ஓகேவா? ரொம்ப சிம்பிள், வேறு ஒன்றுமே இல்லை. அடுத்தது இது எதுக்குன்னா, இது டெக்ஸீல். அதாவது தயார் பண்ணுற கேஸு ரிட்டன் ஆகிடக்கூடாதுல்ல, அது ரிட்டன் ஆகாமல் இருக்குதுன்னா இது வந்து நான் ஒன்றா போயிட்டு தண்ணி வழியாக போயிட்டு தண்ணியிலேருந்து இது பம்ப் ஆகி வெளில வர மாதிரி இருக்கும். ஐ மீன் ஒரு நான் ரிட்டன் வால்வ் மாதிரி இருக்கும், சிம்பிளாக சொன்னால். ஓகே, அடுத்து இது ஆயில் ஸ்டோரேஜ்ன்றது இதுக்கு எரியறதுக்கு தேவையான ஆயில். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது வேறு என்ன இருக்குங்க, இது டெக்ஸீல் பம்ப்பு. எதுக்குன்னா, இந்த டெக்ஸீலில் தண்ணி மெயின்டைன் பண்ணணும்ல, ஸோ அதுக்கான டெக்ஸீல் பம்ப்பு எப்பயுமே ஒன்று ஓடிட்டே இருக்கும். ஓகேவா? இது வந்து SWPனா ஸ்க்ரப்பர் பம்ப். இந்த ஸ்க்ரப்பர் பம்ப் எதுக்குன்னா இதுக்கு. ஓகேவா? இந்த ஐஜி பிளான்ட்டுக்குள்ளே, ஏன்னா வர வீடியோவில் நான் சொல்கிறேன் எதுக்குன்னது.
இது ஐஜிலையும் தண்ணி வரும், அதுவும் ஜாக்கெட் கூலிங்கு நிறைய பர்பஸில் இருக்குது அதுக்காக. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டார்டிங் சீக்வன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அடுத்து வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக வேறு எதுவும் இல்லை. ஸோ நம்ம வந்து இப்போது ஐஜிஜியை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இங்கே ஸ்டார்ட் பண்ணி பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே கீழே பாருங்கள், ப்ராசஸ் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கா இங்கே. ஸோ அதில் என்ன ஸ்டேஜ் இருக்குதுன்னு பாருங்கள். ஸ்டார்ட் கூலிங் வந்துச்சா? ஸ்டார்ட் கூலிங் போது ஸ்கப்பர் பம்ப் ஸ்டார்ட் ஆகிடும். முன்னாடி க்ரீனாக இல்லை, இப்போ க்ரீனாக இருக்குது. ஸ்டார்ட் ஆகிரும். ஸ்டார்ட் ஆகி தண்ணி போக ஆரம்பிச்சிடும் உள்ளே. ஓகேங்களா? ஸோ இதான் வந்து ஸ்டெப் 1. அடுத்தது ஸ்டார்ட் ஆனோடனே இங்கே உங்களுக்கு தண்ணி இண்டிகேஷனில் வந்துடும் பாருங்கள். ஸ்டார்ட் ஆனே இந்த லெவல் சுவிட்ச் இருக்குது, இது ஆக்டிவேட் ஆனே ஸ்டெப் 2க்கு போயிடும். ஸ்டெப் 2னா என்னதுன்னா ப்ளோவர் ஸ்டார்ட் ஆகும். கீழே பாருங்கள், ப்ராசஸ் இன்ஃபர்மேஷனில் கீழே பாருங்கள், ஸ்டார்ட் ப்ளோவர்னு வருதா? ஸோ இப்போது இந்த ப்ளோவர் செலக்ட் பண்ணனா இந்த ப்ளோவர் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போது அடுத்தது ப்ளோவர் ஸ்டார்ட் ஆனோடனே தண்ணி போக ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்க காற்றை வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். இழுத்து அட்மாஸ்பியரில் போகும். இப்போ வெளில ஸ்டெப் என்னென்னா ஸ்டார்ட் ஃபியூயல் பம்ப். ஸ்டார்ட் ஃபியூயல் பம்ப்னு இருக்கா? ஸோ என்ன ஆகுனா இந்த ஃபியூயல் பம்ப் ஸ்டார்ட் ஆயிடும். ஸ்டார்ட் ஆகி இப்போதைக்கு ரீசர்க்குலேஷனில் போயிட்டுருக்கோம். ஒன்ஸு இக்னிஷன் ப்ரிப்பேர் ஆனோடனே அப்படியே இது வழியாக டேர்ன் ஆகி ஆயில் வந்து நாசலுக்கு போக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? அப்படியே வீடியோவில் பாருங்கள். கீழே அப்படியே பார்த்துட்டு அவங்க ப்ராசஸ் இன்ஃபர்மேஷன் என்ன வருதுன்னு. ப்ரிப்பேர் ஃபார் இக்னிஷன் வந்தோடனே இங்கே பாருங்கள், இங்கே நாசல் ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. ஸோ ப்ரிப்பேர் ஆனோடனே என்ன ஆகுனா டீசல் இது வழியாக வந்து இதை பாருங்கள், இது வழியாக போய் ஆரம்பிச்சது. இது வந்து ஃபயர் ஆரம்பித்தோடனே அப்படியே இது வழியாக வந்து ரிட்டன் ஆகிடும். மிச்சம் ஆயில் வந்து ரிட்டன் ஆகிடும், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ எரியிற எக்ஸாஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், ஓட்டு லெவல் கம்மியாகிட்டே இருக்குது பாருங்கள். ஓட்டு லெவல் எப்போ வந்து 5க்கு கம்மியாகுதோ அப்போ தான் டெக்குக்கு போகும், ஐ மீன் கார்கோ டேங்க் போகும். 5 கம்மியாகிறதுக்கு முன்னாடி இருக்கும் என்ன ஆகும்னா அட்மாஸ்பியர்லேயே போயிட்டுருக்கும். ஓகேவா? 5க்கு வர இருக்கும் வெயிட் பண்ணும், அது இருக்கும் அட்மாஸ்பியரில் போயிட்டுருக்கும். 5க்கு எப்போ கம்மியாகுதோ அப்போ வந்து டெக்கில் போக ஆரம்பிச்சிடும். இதாங்க ஐஜிஜி ஸ்டார்ட் பண்ணுற சீக்வன்ஸு. ரொம்ப ரொம்ப சிம்பிள், வேறு ஒன்றுமே இல்லை இதில். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.